Hi friends, welcome back to Vicos. Now we are Unit 2 Embedded System IoT. Next type of programs are Embedded C. So here we are logical operators. Programs. So fundamentally, logical operators are so now I have two bits, A and B. So two bits are the first combination, four combinations 0001 1011. So we already learned in detail in DPCU. I'm going to tell you the common use of logical operation is and then or x or not use. So common you see the logical operator and or x or not. So undoubt output is how you know, input la 1 undoubt output is 1 or how you know, or apurthori or rendu perla yara ottar 1 irundha kuda podum appala or output is 1. Then xor apurthori ennadhu like rendu perum 1 irundhalo xor ku pidikadhu illa rendu per 0 va irundhalo xor ku pidikadhu. That is 01 case liyum 10 case la mattum dhaan xor oda value 1 a irukum. Then last time on the not. Not on the rumba simple operator. If you have a bit A irukku appadina na vandu not A kandupidikkanum nu vechukonga. So not A sila time symbol la ipdi kuda eluthuvaanga. So 0 a irundha 1, 1 a irundha 0. Then oda not operator. So mottham naalum basic operator and or x or not. Idu namakku purinjiruchu. Okay sir, idu namakku program la ipdi thevapadum. So idhula enna ketirukanga nu paarenga. Write an 8051C program to toggle all bits of P0 with 250 millisecond delay. This is already last video. Using logical operator. So, you toggle straight away. We handle it. Say, for example, we have variable x. And x value 0101. Then I toggle pannana the 0 1 aido, the 1 0 aido, again 0 1 aido, the 1 0 aido. Idu vandu namba by hand pandra, idha vandu last view la pannirpom. Ipa by hand pannakudadu, that is namba static values assign pannakudadu. Programmatically logical operator use panni pannona enna pannalam konjam yochu paarenga. Ipa namba last slide la operators paakumbodhu na enna sonna. This operator is 0 and 1 and 1 and 0 and 1 and 0. That is the operator. That is not operator. So, now we have x value 0101. Not of x. This is 0 1 and 1 and 0 and again 0 becomes 1, 1 becomes 0. So, first option is first option வந்து not use பண்ணலாம். So not operator use பண்ணே அப்படினா எந்த ஒரு registerல இருக்கிற contentsயும் என்னால negate பண்ண முடியும். இது first option. இப்போ உங்க mindல இன்னொரு கேள்வி வரலாம். So not மட்டும் தான் யூஸ் பண்ண முடியுமா வேற ஏதாவது யூஸ் பண்ணலாமா அப்படிங்கற விஷயம் பார்க்கணும் அப்படினா next not தவிர நம்ம XOR use பண்ணலாம் friends. So XOR operator is a beautiful operator. So next என்ன பண்ண போறோம் இதே விஷயம் XOR வச்சு பண்ண போறோம். So input என்ன 0101ங்கற input இருக்கு இது என்னோட x. இப்போ இதோட நான் XOR எடுத்தேன் அப்படினா எனக்கு என்ன கிடைக்கும் 1010 கிடைக்கும். இது என்னோட final answer. So final answerல என்ன இருக்கு எனக்கு negation value இருக்கு. So, in the x order, na edor value xor pannana appadina enak inda final answer la adoda negated value kadaikanum. So romba mandey potu kolapikka vendiya necessity illa friends. Simple ah neva vechukonga xor vachu negate pannona enna pannona second number eppodume all ones ah eduthukonga avlo dhaan vishayam vera onnume kedaiyad eppodume second number y nu vechita andha y enna irukona it is all ones sir x 0101 ah irundha mattum dhaan na all one edukkanuma edhukku vena edukalam friends ipo x suppose 111001 irukonu vechukonga ipoyume en y value enna irukona 61. So, this is the XOR negative value. So, logically, this is XOR negative value. So, fundamentally, negation is 0 and 1 is 1 and 0 is 1. Now, all ones are the XOR operation. 0 XOR 1 is 1. 1 XOR 1 is 0 and 0 is 0. 0 XOR 1 is 1. ரெண்டும் ஒரே மாதிரி இருந்தா 0 வந்துரும். சோ அதனால ஆட்டோமேட்டிக்கா நெகேஷன் நடந்துரும். ரொம்ப போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஜஸ்ட் மேலோட்டமா XOR வச்சு பண்ணனும்னா the given number should be XOR with
ஆல் ஒன்ஸ் இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம கான்செப்ட்ஷுவலி புரிஞ்சிட்டாச்சு. இதை வந்து நம்ம ப்ரோக்ராம்ல எப்படி எழுதணும். ஸோ இந்த ரைட் ஹேண்ட் சைட் காம்பனண்ட் வந்து நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச அந்த டிலே காம்பனண்ட் நான் லாஸ்ட் வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கலனா அதை பார்த்துட்டீங்க வாங்க. இப்போ இந்த லெஃப்ட் சைட் காம்பனண்ட் பார்ப்போம். ஸோ என் பிநோட் ரெஜிஸ்டரில் நான் ஏதோ ஒரு வேல்யூ இனிஷியலாக அசைன் பண்ணியிருக்கேன். ஸோ பிநோட்டில் இனிஷியலாக ஏதோ ஒரு வேல்யூ அசைன் பண்ணியிருக்கேன். தென் ஒரு ஒயில் லுக்குள்ளே நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு டிலே போடுறோம். டிலே போட்டு நான் வந்து நெகேஷன் எடுக்கணும். ஸோ ஐ ரைட் இட் ஆஸ் பிநோட் ஈக்குவல் டு நெகேஷன் ஆஃப் பிநோட். அப்போ இதில் என்ன ஆகும், பி நோட்ல இனிஷியலா என்ன வேல்யூ இருக்கோ அது நெகேட் ஆகி பி நோட்ல ஸ்டோர் ஆயிடும். அகைன் டிலே, திரும்ப அந்த லூப் திரும்ப திரும்ப இப்படி ரன் ஆகிட்டே இருக்கும். இவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். சார் நாங்க பி நோட்ல 0x55 தான் எடுக்கணுமா, அப்படி ஒண்ணுமே இல்லை. உங்களுக்கு என்ன நம்பர் வேணுமோ அந்த நம்பர், 0x01 எடுத்துக்கலாம், 0x50 எடுத்துக்கலாம், என்ன நம்பர் வேணாலும் எடுத்துக்கலாம், ப்ராப்ளமே இல்லை. முக்கியமான மார்க் இந்த லைனுக்கு தான். ஸோ இந்த லைனை மட்டும் அதுக்குன்னு எழுதாதீங்க. ஸோ கான்செப்ட்ஷுவலி நம்ம பண்ணுறது ஒரு ஃப்ளோவாக இருக்கணும். ஸோ என் பி நோட்டுக்கு இனிஷியலாக ஒரு வேல்யூ அசைன் பண்ணுறேன், அந்த வேல்யூவை நான் நெகேட் பண்ணுறேன், தென் ஒரு டிலே போடுறேன். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் விஷயம், வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ நெக்ஸ்ட் எக்ஸ்ஆர். ஸோ எக்ஸ்ஆருக்கும் மேலே இருக்கிற அதே ப்ரோக்ராம் எல்லாம் சேம் டு சேம். டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே என்ன எழுதியிருக்குன்னா பி நாட் ஈக்குவல் டு நெகேஷன் ஆஃப் பி நாட்ன்னு எழுதியிருக்கும். வேற இங்கே பார்த்தோம் அப்படின்னா பி நாட் ஈக்குவல் டு பி நாட் எக்ஸ்ஆர். நான் எது கூட எக்ஸ்ஆர் பண்ணணும்னு சொன்னேன், ஆல் ஒன்ஸ் கூட எக்ஸ்ஆர் பண்ணணும்னு சொன்னேன். அதனால இங்கே 0xff. 0xff ஓட வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், 0x4 1 1 4 1, ஆக மொத்தம் 8 1 எனக்கு கிடைக்கும். ஸோ இங்கே வந்து நம்ம பி நாட் ரெஜிஸ்டரோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 8 bits. அதனால இதை நம்ம எது கூட எக்ஸ்ஆர் பண்ணுறோம், 0xff, which is nothing but 8 ones. So, x name போட்டிருக்கோம், hexadecimal மேலே x ன்னு போட்டிருக்கோம். So, ff-னா என்ன, 8 ones தான் என்னோட ff. So, இந்த லைன் எழுத வேண்டிய நெசசிட்டி இல்லை, அதுக்கு பதிலாக நம்ம xor எழுதுறோம். தென் xorோட நொட்டேஷன் இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு குட்டி ஏரோ போட்டிருக்காங்கல்ல, இந்த என்னோட xor நொட்டேஷன் இந்த லாங்குவேஜை பொறுத்த வரையும். ஸோ இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன சின்ன கான்செப்ட்ஸ் தான், ரொம்ப மைன்யூட் கான்செப்ட்ஸ் தான் இருக்கும், பெருசாக ஒன்றுமே இருக்காது. ஒரு டைம் உங்களுக்கு கான்செப்ட்ஸ் புரிஞ்சிருச்சுன்னா கடகடன்னு நீங்கள் ஓனாக எழுதிட்டே போயிடலாம், இதில் வேறு ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீடியோ பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணலன்னா ஷேர் பண்ணிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ், பை.